Hello viewers, welcome back to Soy Gauge. இன்னைக்கு இந்த வீடியோவில் சும்மா வேற லெவலில் உள்ள ரிமோட் கண்ட்ரோல் கார் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டன் கார். இந்த காரை சும்மா வேறு லெவலில் தாங்க ரெடி பண்ணிக்காங்க. அண்ட் இந்த காரில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அப்படியே நடமதில் அதுக்கு மேலே ட்ராவல் பண்ணி போகும். அண்ட் முதலாவதாக நீங்கள் இந்த காரை பெட்டியை இன்செர்ட் பண்ணி கொள்ளணுங்க. அண்ட் இந்த காரை சும்மா வேறு லெவலில் விளையாடி கொள்ளலாம். இதை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. டபுள் சைட் ஸ்டன் கார். காரை சும்மா வேற லெவலில் செஞ்சிருக்காங்க. அண்ட் இந்த காரை பெட்டியை இன்செர்ட் பண்ணி கொள்ளலாம். நெக்ஸ்ட் இந்த காரை சும்மா வேற லெவலில் யூஸ் பண்ணி கொள்ளலாம். வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. Ferrari மாடல் RC கார். இந்த காரை சும்மா வேற லெவலில் தாங்க செஞ்சுக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த காரை ரெண்டு பேரும் மாற்றிக்கொள்ளலாம். அண்ட் இந்த காரை மாற்றி சும்மா வேற லெவலில் விளையாடிக்கொள்ளாங்க. இந்த கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸ்போர்ட்ஸ் கார். இந்த காரை சும்மா வேறு லெவலில் தாங்க செஞ்சுக்காங்க. இந்த காரை நீங்கள் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் எடுக்காமலே சும்மா வேறு லெவலில் ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக எடுத்துக்கொள்ளலாம். அண்ட் இந்த கார் வாட்டர் ப்ரூஃப்ங்க. இந்த கார் தண்ணிக்குள்ளே போனால் இந்த காருக்கு எதுவுமே ஆகாது. இந்த கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஜாக் ராயல் ரிமோட் கண்ட்ரோல் கார். இந்த காரை உண்மையில சும்மா வேற லெவலில் ரெடி பண்ணிக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இந்த காரை பார்க்கறதுக்கு ரியலான கார் மாதிரியே இருக்கும். இந்த காரை ரிமோட் கண்ட்ரோல் மூலமா சும்மா வேற லெவலில் கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளலாம். இந்த கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ற லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருந்தீங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. Rs பவர் கார். இந்த காரை சும்மா வேற லெவலில் தாங்க செஞ்சுக்காங்க. இந்த காரை அன்பாக்சிங் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா கார் அண்ட் அதோட ரிமோட்டும் கொடுத்திருக்காங்க. அண்ட் இந்த காரை பார்க்கறது சும்மா வேற லெவலில் லுக்காக இருக்கு. இந்த காரை ஸ்பீடை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சும்மா வேற லெவலில் ஸ்பீடாக இருக்கு. கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. டெர்மினேட்டர் கார். இந்த காரை சும்மா வேற லெவலில் ரெடி பண்ணிக்காங்க. அண்ட் இந்த காரில் என்ன ஸ்பெஷலாக கேட்டீங்கன்னா அப்படியே நடமண்டல் அதுக்கு மேலே ட்ராப் பண்ணி போகும். அண்ட் இந்த கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருந்தீங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஆர்மா கார். இந்த காரை சும்மா வேற லெவலில் செஞ்சுக்காங்க. இந்த காரை ஸ்பீடை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சும்மா செம ஸ்பீடில் ஓடும். அண்ட் இந்த கார் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் பர்ச்சேஸ் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. RC போட். இந்த போட்டை RC மாடலாங்க செஞ்சுக்காங்க. அண்ட் இந்த போட் செம ஸ்பீட்ல ஓடும். இந்த போட் வாங்கணும் அப்படின்னு சொன்னா பர்ச்சேஸ் பண்ற லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்தீங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க.